ஹே காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸ்னோ ஸ்டாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் மதியமாக போய் பார்த்தேன். இது கொஞ்சம் ஈவினிங் டைம் கிட்ட போய் பார்த்தேன். ஒரு 4 o'clock 4:30 கிட்ட போனேன். பார்த்திங்கன்னா எனக்கு வெளில கால் எடுத்து வைக்கிறதுக்கே ரொம்பவே யோசித்து தான் போனேன். ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட எங்கே இருக்குது என்னன்னு தெரியல. கால் எடுத்து வைக்கிறது எல்லாமே ஷேக் ஆகிறது தான். நம்ம காலெலாம் பார்த்து தான் போயிட்டு இருந்தேன். சரி போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலான்ட்டு போனேன். நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது காய்ஸ். எல்லோரும் சேஃபாக இருங்க. இதுக்காக தான் சொல்லியிருக்காங்க போல். எல்லோரும் பிளான்டாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் நம்ம எங்கேயுமே போக முடியாது. அந்த கால் நல்லாவே பார்த்திங்கன்னா முட்டிக்கு கிட்ட வந்துடும் போல் ஸ்னோ. நான் எல்லோரும் நடக்கிற இடத்துல போகிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுவே ஷேக்கிங்காக தான் இருக்குது. பட் டிஃபிகல்ட் தான் இந்த டைமில் நம்ம வெளிலலாம் போகிறது. வெளில போகவே முடியாது சுத்தமாக. ஸ்னோ ரோடு க்ளீன் பண்ணுவாங்கள்ல, அந்த வண்டிலாமே கூட நான் வெளில போகிறப்ப கூட அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ தான் அவங்க க்ளீன் பண்ணாலும் ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியாது இல்லையா. அதனால் நம்ம தான் சேஃபாக இருந்துக்கணும். நான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அவங்களும் இந்த ஸ்னோலையும் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. எல்லா ஏரியாவும் அவங்க வர ஃபுல்லாக. இப்போ நான் எங்களுக்கு இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே அவங்க வந்து இப்போ ஒன் டைம் இங்கே பண்ணுறாங்கன்னா திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ தான் பண்ணாலும் ஸ்னோ வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம தான் வெளிலலாம் எங்கேயும் போக முடியாது. சேஃபாக இருக்கணும். எல்லோரும் பார்த்துருங்க. எனக்கு இப்போ தான் தோணுச்சு, இன்கேஸ் எதுவும் எமர்ஜென்சினா நம்மளால் எப்படி வெளில போக முடியும், அப்படிலாம் எதுவுமே ஆகிடக்கூடாது. எல்லோரும் பார்த்துருங்க. பாய் காய்ஸ்.